to make it symmetric on both sides, so we are making. So both sides we have to make it. கொஞ்சம் தண்ணி வச்சுக்க, கோடு போட்டுக்கோ, கோடு போட்டு அங்கே இருந்துங்க கோடு போட்டெல்லாம் அந்த கோடுக்கு நேரம். ஸோ யூ ஹேவ் டு ட்ரா எ லைன் ஸோ தட் யூ ஹேவ் டு மேக் இட் ஸ்ட்ரைட்லி. மீதி எக்ஸ்ட்ரா உள்ளதை எடுத்துரு, வேஸ்ட் ஆகாத. அப்போ ஓரளவு வந்துட்டா, கோடு போட்டெல்லாம் அதில் வந்துட்டாப்பா. துண்டை எடுத்துரு, எக்ஸ்ட்ரா உள்ள துண்டை எடுத்துரு. அப்படியே வச்சுக்கோ. பேரில் பைப்பட் அண்ட் ஏற்று மேய்க்கிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட். இது வந்து பேரில் பைப்பட் வந்து வச்சுக்கிடணும். కానీ జవగా ఇసారకే बनाने का या नहीं कि पता जाओ keep it like this or ऐसा रख के बनाना होता है like போதும். அங்கே நல்லா தேய்ச்சி விட்டுறாது. சரி இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் மேலே போடணும்ல. தண்ணியை ஊற்றி தேய்ச்சிருப்பா ஐயா, அதில் தண்ணி ஊற்றி தேய்ச்சி விட்டுரு. தேய்ச்சி விட்டு ஒரு கோடு போட்டு போதும். தேய்ச்சிட்டு ஒரு கோடு போட்டு போதும்டா ஐயா. இப்போ சீக்கிரம் கட்டிட்டு வா. சனி நான் மூஞ்சில் முடிக்க கூடாது. ஆமாம், எப்படி சப்பையாக்கி விடணும்ல, அதான் முடிச்சுக்கப்பா. ஆமாம், இல்லை இல்லை, அது இருக்கட்டும். கல் ரெடி பண்ணிவிட்டு பார்ப்போம் குட்டிக்களை. இப்போ அதை முடிச்சிரு. அப்புறம் அந்த சைடும் பூசணும்ல. கிழக்க எப்படி பூசிருக்கோ அதே போல் இங்கேயும் பூசணும்லாடா. அந்த அந்த சைடு குட்டி ஸ்பூன் வச்சுருக்கேன், சின்ன கரண்டி, அதை வச்சு கிழக்க எப்படி பூசிருக்கு பார்த்தியா, அதே போல் சரிவானது அதையும் பூசிடு. இதை முடிச்சிரு. முடிச்சுட்டா பிறகு இது கல் வேணும்ல, கல்லை பிறக்கி வச்சுட்டு பிறகு மத்தியானம் அதை முடிச்சிடலாம். முடிச்சுட்டு ஜாலியெல்லாம் வச்சிடலாம். சரியா? இதை கொண்டு இந்த இதில் வைக்கணும். விளக்கு இருக்குல்ல, விளக்கில் வச்சு ஒரு திரியை வச்சுட்டானே. ஒரு விளக்கில் வச்சு ஒரு திரியை